Hey guys, welcome back to the channel once again. Thanks for watching Ignite Moto. So இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு fiestaக்கான ஃப்ரண்ட் வீல் பேரிங்ஸ் ரீப்ளேஸ் பண்ணுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீல் பேரிங்ஸை நாமளாக ரீப்ளேஸ் பண்ணுறதுனால நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நான் ஃபேஸ் பண்ணேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. அண்ட் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 4000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஸோ சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் இந்த வீடியோவில் வீல் பேரிங்ஸ் மட்டும் ரீப்ளேஸ் பண்ணாமல் ட்ரைவ் ஷாஃப்ட் நாய்ஸும் வருது. அதையும் நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி அந்த வீடியோ இருக்க போது. ஸோ லெட்ஸ் கெட் இன்டு த வீடியோ. ஸோ இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே நமக்கு ஆக்சியல் நட்டை நம்ம லூஸ் பண்ணிடணும். ஸோ அடுத்து நம்ம வீல் போல்ட்டை கம்ப்ளீட்டாக லூஸ் பண்ணி இந்த வீலையை நம்ம பிரிச்சிடலாம். அடுத்து ஆக்சியல் நட்டை நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம ரிமூவ் பண்ணணும் வெஹிக்கிள்லேருந்து. ஸோ இப்போ இது எந்தளவுக்கு டைட்டாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ இனிஷியலாக நம்ம லூஸ் பண்ணியிருந்த போதுமே இந்தளவுக்கு டைட் இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை நான் அந்த ரோட்டரில் வச்சு நான் லாக் பண்ணிக்கிறேன். ஸோ முதல் தடவையாக நீங்கள் அந்த போல்ட்டை லூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைப்பில் நீங்கள் பண்ணிடாதீங்க. ரோட்டர் நமக்கு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் நம்ம ஜாக்கி எதுவுமே லிஃப்ட் பண்ணாமல் அந்த ஸ்டேஜில் நீங்கள் அந்த ஆக்சியல் நட்டை நீங்கள் லூஸ் பண்ணிடுங்க. ஸோ கம்ப்ளீட்டாக அந்த நட்டை நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இந்த கேலிபரை நம்ம கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக் சைடு 2 போல்ட்டு கொடுத்துருப்பாங்க 12 mm சைஸு. இந்த 2 போல்ட்டு நம்ம கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே இந்த ஹப்லேருந்து நமக்கு அந்த கேலிபரை தனியாக ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இந்த ரிமூவ் பண்ண கேலிபரை நீங்கள் தனியாக ஹேங் பண்ணி விட்ருங்க. அது ஹோசஸ் டேமேஜ் ஆகாது அந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா. ஸோ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஸோ அடுத்து நம்ம சஸ்பென்ஷனில் இருக்க போல்ட்டு தான் நம்ம ரிமூவ் பண்ணி ஆகணும். ஸோ இந்த போல்ட்டு அண்டு லோயர் ஆர்மோட போல்ட்டு நம்ம லூஸ் பண்ணி ஆகணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து இந்த ஸ்டார் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் லாக் பண்ணணும்னு அந்த மாதிரி ஸ்டார் டைப் கீ யூஸ் பண்ணி தான் நம்ம லாக் பண்ணி ஒரு சைடில் நம்ம லூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த 2 போல்ட்டுமே நான் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டேன். சஸ்பென்ஷனுக்கான போல்ட்டு அண்ட் லோயர் ஆர்முக்கான போல்ட்டை வந்து நான் கம்ப்ளீட்டாக 2மே ரிமூவ் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம ஸ்டீரிங் பால் ஜாயிண்ட்டை தான் நம்ம கழட்டி ஆகணும். ஸோ அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா தெரியும் நட்டாக ஒரு ஸ்டேஜில் நான் நிப்பாட்டியிருக்கேன். அண்ட் இதை வந்து ஈஸியாக நான் கலட்டணும் அப்படின்றதுக்காக லூப்ரிகண்ட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு. இதில் ஏன் இவ்வளோ கவனம் செலுத்துறேன் அப்படின்னா நான் இதே பால் ஜாயிண்ட்டை தான் நான் திரும்பி யூஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கேன். அது ஒன்றும் டேமேஜ் ஆகலை ஆக்சுவலி. ஸோ அதனால் எந்தளவுக்கு நீங்கள் ஜென்டலாக சைடில் டேப் பண்ணுமோ அந்தளவுக்கு டேப் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே இருக்க நட்டை தட்டுங்க. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக நட்டை கலட்டிட்டு நீங்கள் அதன் பிறகு தட்டினீங்க அப்படின்னா மரம் உங்களுக்கு டேமேஜ் ஆகிடும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜ் இப்போ நான் எந்த ஸ்டேஜில் வச்சுருக்கோனோ அதே மாதிரி வச்சு நீங்கள் தட்டுங்க. ஸோ அப்பப்போ நான் மரம் டேமேஜ் ஆகிருக்கான்ற செக் பண்ணிக்கிறதுக்காக நான் கழட்டி பார்க்குறேன். ஸோ இப்போ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக கலந்துருச்சு. ஸோ அதன் பிறகு நமக்கு கம்ப்ளீட்டாக இந்த நட்டை கழட்டி எடுத்துடலாம். இது வந்து செட்டாக தான் சுற்றும் உங்களுக்கு. ஆக்சுவலி இந்த மாதிரி கழட்டும் போது செட்டாக சுற்றுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஹெக்ஸ்கி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஹோல்ட் பண்ணி பிடிச்சிக்கோங்க இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி பிடிக்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த நட்டை நம்ம கழட்டிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த டைராடை நான் கழட்டுறப்போ ஒரு பெருத்த சம்பவமே ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நமக்கு போல்ட்டை தட்டின பிறகு பார்த்தீங்க அப்படின்னா செட்டாகவே சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை டாப் சைடில் வந்து நமக்கு இந்த ஹெக்ஸ்கி போடுறது எனக்கு தெரியாது. ஆக்சுவலி நான் பாட்டம்லலாம் கட்டிங் பிளேயர்லாம் யூஸ் பண்ணி அப்படி பிடிச்சுமே கழட்ட முடியல. அப்புறம் ஒரு தெரிஞ்ச மெக்கானிக்கை கேட்டு அவர் சொன்ன பிறகு தான் டாப்பில் அந்த ஹெக்ஸ்கி ஹோல்ஸ் இருந்தது தெரிஞ்சு அப்புறம் அதில் போட்டு நான் கழட்டினேன். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம கழட்டியாச்சு. ஸோ அந்த நட்டை நம்ம அதிலே நம்ம மாட்டி வச்சிடலாம் மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ அடுத்து நம்ம ஷாக் அப்சார்பரை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இதுக்கும் லூப்ரிகேட் பண்ணி தான் நான் தட்டுறேன். ஸோ இந்த மாதிரி தட்டும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக கலந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும் த்ராட்டில் பாடி கிளீனர் ஆக்சுவலி. ஸோ லூப்ரிகேஷனுக்காக நான் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அடிக்கடி ட்ரை ஆயிரும். ஸோ அது நீங்கள் யூஸ் பண்ணாமல் WD-40 இந்த மாதிரி எதனா ஒரு லிக்விட் யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு இன்னும் சுலபமாக இருக்கும் கழட்டுறதுக்கு. ஸோ இப்போ ஷாக் அப்சார்பரை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தனியாக கலண்டு வந்துடும் ஹப்பும் அந்த ஷாக் அப்சார்பரும். ஸோ அடுத்து நம்ம ட்ரைவ் ஷாஃப்டை ரிமூவ் பண்ணலாம். ஸோ இந்த ட்ரைவ் ஷாஃப்ட் பாதியோட பிடுங்கிடுச்சு. ஸோ ட்ரைவ் ஷாஃப்ட் நாய்ஸ் வந்ததுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் இதான் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு பின் பேரிங் வரும் ஆக்சுவலி. அது எல்லாமே சுத்தமாக நுணுங்கி எல்லாம் காலி ஆகிடுச்சு.
ஸோ அதனால தான் நாய்ஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அதை நம்ம லேட்டராக பார்க்கலாம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு. ஹப்பை நம்ம ரிமூவ் பண்ணி ஆகணும். ஸோ இந்த லோயர் ஆர்ம் பால் ஜாயிண்ட் வர அந்த பின்னை நம்ம அந்த மாதிரி தட்டலாம். ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா தனியாக புல்லர்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த புல்லர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இவ்வளோ தூரம் சிரமப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அடுத்து பாருங்கள், இப்போ இந்த லோயர் ஆர்ம் பால் ஜாயிண்ட்டில் வர புஷ் எல்லாமே காலி ஆகிடுச்சு. ஸோ அதை நம்ம ரீப்ளேஸ் தான் பண்ணி ஆகணும். ஸோ இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் இந்த பால் ஜாயிண்ட் மட்டும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்க முடியும். நம்ம இந்த 3 போல்ட்டை நம்ம ஃபுல்லாக கழட்டிட்டு நம்ம ரீப்ளேஸ் பண்ணலாம். ஸோ அடுத்து டிரைவ் ஷாட்டோட ஒரு பாதி அங்கே மாட்டியிருக்கிறது உங்களுக்கு தெரியும். அது லேட்டராக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஹப்பை நம்ம கழட்டியாச்சு. ஸோ இது லெஃப்ட் சைடுக்கான ஹப்பு. இதை பாருங்கள் எந்தளவுக்கு நாய்ஸ் வருது அப்படின்றத நான் காட்டுறேன். இந்த வெஹிக்கிள் ரன் ஆகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஹம்மிங் நாய்ஸ் இதிலிருந்து தான் நமக்கு கேட்கும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹம்மிங் நாய்ஸ் மட்டும் இல்லை, எனக்கு அந்த எலி கத்துற மாதிரியான ஒரு நாய்ஸுமே அதிகமாக கேட்டுகிட்டே இருந்துச்சு. அது எதனாலன்னு இந்த வீல் பேரிங் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சுத்தமாக எதுவுமே க்ரீஸும் இல்லை, உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே உங்களுக்கு, அதாவது இப்போ வீல் ஆக்சியல் நட்டு ப்ளஸ் அந்த கேலிபரை நீங்கள் ரிமூவ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டரே கையோடு வந்துருச்சு. அந்தளவுக்கு உங்களுக்கு எல்லாமே தேஞ்சிருந்தது. ஸோ அடுத்து நம்ம ரோட்டரை செக் பண்ணலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சின்ன லைன் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நாளடைவில் பிரேக் பேடையுமே டேமேஜ் பண்ணும், பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் குறையும் அப்படின்றதுனால நான் சர்ஃபேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பிரேக் பிடிக்கும்போது கொஞ்சம் விட்டு விட்டு பிடிக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டையுமே நீங்கள் சர்ஃபேஸிங் பண்ணிக்கிறது பெட்டர். அடுத்து நம்ம டிரைவ் ஷாஃப்ட்டை பார்க்கலாம். ஸோ இந்த டிரைவ் ஷாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பின் பேரிங் இருக்குன்னு நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பின் பேரிங் மட்டும் நமக்கு கிடச்சிது அப்படின்னாவே நமக்கு இந்த டிரைவ் ஷாஃப்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட முடியும். அண்ட் ஆல்சோ நம்ம அந்த பூட் ரப்பரும் கிடைக்கணும். ஸோ இது எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க ஷாப்பில். அதனால் நான் ஒன்று புதுசாக ரீப்ளேஸ் பண்ணணும், அப்படி இல்லைனா ரீஃபர்பிஷ் தான் போகணும். ஸோ பட்ஜெட் கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால நான் ரீஃபர்பிஷ் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு அதோட ரிவ்யூவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரைட் சைடுக்கான டிரைவ் ஷாஃப்ட்டு. இது கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து இன்டர்மீடியட் ஷாஃப்ட்டு கொடுத்து அதன் பிறகு நம்ம இந்த டிரைவ் ஷாஃப்ட்டை கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேயும் ஒரு பேரிங் ஒன்று வரும் இந்த இடத்துல. ஸோ இந்த பேரிங்கும் எனக்கு கம்ப்ளீட்டாக, அதாவது ஏற்கனவே வந்த நாய்ஸ் வந்து எதுலேயுமே வந்துடக்கூடாது அப்படின்றத நான் கவனமாக இருக்கேன். ஸோ அதனால் இந்த பேரிங்கும் நம்ம கம்ப்ளீட்டாக ரீப்ளேஸ் பண்ணிடலாம் அப்படின்றதுனால இது எல்லாத்தையுமே நான் கழட்டிட்டேன் டிரைவ் ஷாஃப்ட்லேருந்து. ஸோ இந்த டிரைவ் ஷாஃப்ட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணிடலாம் நம்ம, இது மாட்டுறதுக்கு நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பூட் ரப்பர்லாம் பாருங்கள் ஓரளவு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இதுவுமே ரீஃபர்பிஷ் பண்ணது தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் டேட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் யூஸ்டு மார்க்கெட்டில் தான் கார் வாங்கினேன்றதுனால அந்த பழைய ஹிஸ்ட்ரி எதுவுமே எனக்கு தெரியல. ஸோ இதுவும் யூஸ்டு மார்க்கெட்டில் தான் வாங்கி போட்டிருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டாக எல்லாமே நம்ம பிரித்தாச்சு. லேத் ஒர்க்குக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஸோ இது அந்த பழைய வீல் பேரிங்கோட பார்ட் நம்பரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தேவைப்படலாம் உங்களுக்கு. ஸோ இந்த ஒரு பேரிங் பார்த்தீங்கன்னா எனக்கு 1200 கிட்ட வந்துச்சு. ஸோ fiesta பொறுத்தவரை 2 மாடலில் வரும் உங்களுக்கு, ஏபிஎஸ் அண்ட் நான் ஏபிஎஸ்க்கு ரெண்டுக்குமே பேரிங் வந்து வெவ்வேறு பேரிங்க. நீங்கள் பேரிங் சூஸ் பண்ணி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இந்த பேரிங் கலட்டுறதா இருக்கட்டும் மாட்டுறதா இருக்கட்டும் நமக்கு லேத்தில் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். ஸோ இந்த வீல் நக்கில் பேரிங் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாகவே ஹைட்ராலிக் ப்ரெஸ் யூஸ் பண்ணி இன்செர்ட் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் 2 வீல் நக்கல்லையுமே பண்ணணும். ஸோ அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அடுத்து நம்ம ரோட்டரையுமே சர்ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த நக்கலெல்லாம் வீல் பேரிங்ஸ் எல்லாத்தையும் மாட்டின பிறகு தான் தெரிஞ்சது வீல் ஹப்பில் இந்த மாதிரி அரைச்சி ஓடி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே நம்ம வீல் ஹப்பை நம்ம யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி இப்படியே யூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் நமக்கு வீல் ஷேக் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது நம்ம வீல் பேரிங் மாற்றியுமே நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதனால் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக நம்ம கடைகளில் கேட்டிருந்தோம், அது ஆர்டர் போட்டு தான் வாங்கி தரணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆர்டர் போட்டு வர வரையும் நம்மளால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்றதுனால யூஸ்டு மார்க்கெட்டு போய்ட்டு நம்ம சர்ச் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தோம். ஸோ வீல் ஹப்பு மட்டும் தனியாக கிடைக்காது, செட்டாக தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி இருந்தாலும் நம்ம வாங்கிடலான்ற மாதிரி தான் நான் பார்த்தோம். அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம வெஹிக்கிளுக்கு அது கிடைக்கல. ஸோ இப்போதைக்கு ரெடி பண்ணி போடுற மாதிரி எதனா ஆப்ஷன் இருக்கான்னு சொல்லிட்டு அவர் லேத் ஒர்க் பண்ணுற அவர்கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ அவர் தான் அந்த சஜஷன் பண்ணார். ஸோ என்னென்னா நம்ம அந்த ஹப்பை தேஞ்சு போன இடத்துல மட்டும் ஆல்ரவுண்டு வெல்டிங் வச்சுட்டு நம்ம அதை தேவையான டயாமீட்டருக்கு லேத் ஒர்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த வீல் பேரிங் நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம், எந்த தொந்தரவும் வராதுன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி வெல்டிங் வைக்கும்போது இன்னொரு ப்ராப்ளமும் வரும்னு சொல்லியிருந்தாரு. என்னென்னா உங்களுக்கு அந்த ஹப்பை வந்து டிரைவ் ஷாஃப்ட்டுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் வெல்டிங் வைக்கணுமா. என்ன காரணம்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வெல்டிங் வச்ச பிறகு திரும்பி அதோட சுருங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதோட ப்ராப்பர்ட்டி சுருங்கும் அப்படின்றனால
உங்களுக்கு இன்சர்ட்டே பண்ண முடியாது திரும்பியும் டிரைவ் ஷாஃப்ட்டை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நல்ல வேளையாக நான் டிரைவ் ஷாஃப்ட் எடுத்துகிட்டு போயிருந்தேன், அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக. ஸோ டிரைவ் ஷாஃப்ட்டுக்குள்ளே இன்சர்ட் பண்ணியே தான் வெல்டிங் பண்ணி கம்ப்ளீட் ப்ராசஸ்மே பண்ணாங்க. ஸோ பல முயற்சிகளுக்கு பிறகு ஃபைனலாக நம்ம ஹப்பை அந்த பேரிங்கோட ஏற்றியாச்சு. ஸோ ஃபைனலாக லேத் ஒர்க்லாம் முடிச்சுட்டு டிரைவ் ஷாஃப்ட்டை ரீப்ளேஸ் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். அதாவது ஓல்டு டிரைவ் ஷாஃப்ட் கேட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு ஒரு 1700 கிட்ட ஆச்சு அந்த ரீஃபர்பிஷ் டிரைவ் ஷாஃப்ட்டை. ஸோ இந்த ரீகண்டிஷன் பண்ண டிரைவ் ஷாஃப்ட்லையுமே டேட் மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க, ஒரு 6 month வாரண்ட்டி உண்டு அப்படின்ட்டு. ஸோ ரைட் சைடு டிரைவ் ஷாஃப்ட்டில் உள்ள அந்த பேரிங்கை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000 சம்திங் போட்டிருந்தேன். பட் நான் அவ்வளோ 900 தான் ஆச்சு. ஸோ இப்போ வீல் பேரிங் ரெண்டுமே பாருங்கள், ஒரு லிட்டில் பிட் டைட் இருக்குது. ஸோ புது பேரிங் அப்படின்றனால அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஹப் எல்லாத்தையுமே நம்ம கடைசியில் மாட்டலான்னு போனால் எகைன் இன்னொரு பிரச்சனை. ஸோ அவர் சொன்ன மாதிரியே என்ன ஆச்சு அப்படின்னா, உங்களுக்கு ஹப்பு போய் டிரைவ் ஷாஃப்ட்டுக்குள்ளே இன்சர்ட்டே ஆகலை. ஸோ அகைன் திரும்பி ஒரு 50 kilometer ட்ராவல் பண்ணி லேத்துக்கு எடுத்துகிட்டு போய் ஹைட்ராலிக் ப்ரெஸ் யூஸ் பண்ணி டிரைவ் ஷாஃப்ட் இன்சர்ட் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இப்படி பண்ணுறதுனால நம்ம நெக்ஸ்ட் டைம் பிரிக்கும் பொழுது நமக்கு அந்த நக்லோடே தான் பிரிக்கிற மாதிரி இருக்கும், டிரைவ் ஷாஃப்ட் மட்டும் தனியாக பிரிக்க முடியாது. ஸோ ஃபைனலாக எல்லாத்தையுமே நம்ம மாட்டிட்டோம். ஸோ இதே மாதிரியே நம்ம ரைட் சைடுமே கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் மாட்டியாச்சு. ஸோ அந்த டிரைவ் ஷாஃப்ட்டை நமக்கு இன்சர்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் சீலையும் செக் பண்ணிட்டேன், நல்லா தான் இருந்துச்சு அப்படின்றனால அது இது ரீப்ளேஸ் பண்ணலை. ஸோ இப்போ கேலிபர் போல்ட் ரெண்டையுமே நம்ம டைட் வச்சு ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ ஃபைனலாக எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோவில் நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீஃபர்பிஷ் பண்ண பொருட்களையோ அல்லது வெல்டிங் வச்சு நம்ம பண்ணோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து ப்ரமோட் பண்ணுறதா நினச்சிக்க வேண்டாம். ஸோ இது இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பயன்படலாம், அதுக்காக தான். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கூட இருக்க பெல் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.